Hi guys, welcome back to another cooking series. இன்னைக்கு மெனு வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் easy way and rasam and rice. So take your chicken, chili powder, turmeric powder, pepper, salt போட்டு marinate பண்ணி வச்சிடுங்க. In the meantime get your onion, tomatoes, everything cut up and chop. இது வந்து ரசத்துக்கு I put some tomato, onion, garlic, a lot of garlic, MSG, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, and then this is the rasam powder, dried cumin seeds, pepper, and then coriander seeds. Smash பண்ணி உள்ளே போட்டு some chili and hand smash it. Also chili powder and turmeric powder போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த கடாய் just put some oil, mustard seeds, onion. அதுக்கப்புறம் அது டாஸ் ஆனதுக்கப்புறம் ரசத்தை உள்ளே ஊற்றிடுங்க. ஓகே, இப்போ வந்து சிக்கனோட டைம். ஸோ கடாயில் வந்து மஸ்டர்ட் சீட்ஸ் ஆயிலில் போட்டு ஆனியன், சில்லி, கறி லீவ்ஸ் நல்லா டாஸ் பண்ணிட்டு சிக்கன் போட்டு நல்லா டாஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வாட்டர் ஊற்றி லெட் இட் பாயில். இன் மீன் டைம் கீப் யூர் ரைஸ். யூ ஒன்ட் பிலீவ் மீ, ஆல்